ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு கேம் பிளான் கிங் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டா எத்தனடா 25,000 டைமண்ட் ஃப்ரீயாக இன் ஃப்ரீ ஃபயர் எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கான்டெஸ்ட் விட்ருக்காங்க. அந்த கான்டெஸ்ட்டில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி அதை வின் பண்ணணும்டா. அது ஈஸின்னு சொல்லலாது, கஷ்டப்படணும்னு சொல்லலாம். ஓகே, எல்லோரும் எடுக்கலாம், அப்படி தான். இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் ஏன்டா நீ இவ்வளோ நாள் வீடியோ போடலன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தவிர்க்க முடியாத சில காரணங்கள். அதனால தான் நான் இப்போ 2 வீடியோக்கள் போடல. ஆனால் இனிமேல் நாங்கள் தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். இந்த சேனலில் தொடர்ந்து இனிமேல் வீடியோ போடுவேன், பார்த்து கொண்டே இருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதெல்லாம் சரிடா, நீ எப்பட்றா இப்போ 25,000 டைமண்டை ஃப்ரீயாக எடுக்கிற சொல்ல போகிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பார்த்துருவோமே, எப்பட்றா இவ்வளோ இமௌண்ட் வாங்கினா. நான் கணக்கு இமௌண்ட் வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை விட்டுட்டு புதுசாக இதை விட்டுருவாங்க. இது என்ன இமௌண்ட்னு எனக்கு தெரியலை. அந்த இது எடுத்துட்டேன்னா இது எனக்கு வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். இந்த கோல்டன் பேன் டாப் அப் சீசன் ஹேஸ் எண்ட், அது முடிக்க போகுது பாருங்கள். நான் ஒரு மாதிரி கணக்கு இமௌண்ட் வாங்கிட்டேன்யா. இந்த முறை எலைட் பாஸ் போட்டு ஃபஸ்ட் டைம் எலைட் பாஸ் போட்டேன். அதனால் அந்த இமௌண்ட் வந்துட்டேன் எனக்கு. என்ன இமௌண்ட்டு, அந்த ஒரு டக்கு இந்த குதிரை கிடைக்கிற மாதிரி அந்த இமௌண்ட்டு. இந்த கோல்டன் பேண்ட் டாப்அப் எப்படி நல்லமா கெட்டதான்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக வேஸ்ட்டு. இந்த பேண்ட் இதுவும் அவ்வளோ வழிவாக இந்த இதில் தான் அந்த லோல் இமௌண்ட் வாங்கினேன். அது வர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஓகே, வர்த்துன்னு சொல்லலாது, வர்த்து இல்லைன்னு சொல்லல. ஓகே, நான் என்ன நினச்சி வாங்கினேன்னா, இது வாங்கினா அந்த மாஸ்க்கு ஃப்ரீயாக தருவாங்க, நமக்கு விரும்பினதை செலக்ட் பண்ணி வாங்கிக்கொள்ளாமட்டு தான் வாங்கினேன். ஆனால் அவங்க ஏதாவது ஒரு ரேண்டம் ஐட்டம்ஸ்னு மேலே போட்டிருக்கு பார்த்தீங்களா, அது எனக்கு தெரியாமல் நான் கொடுத்து வேஸ்ட் பண்ணிட்டேன் அந்த என்கிட்ட இருந்த டைமண்ட்ஸை. இப்போ என்கிட்ட இருக்கிறது 8 டைமண்ட்ஸ் தான். அதனால் நீங்களும் இப்படி வேஸ்ட் பண்ணாதியல். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த குளோவில் புதுசாக கொண்டுருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு வித்தியாசமான இவன்னு சொல்லலாம். ஒரு 100 டைமண்ட் இல்லை, ஒரு 125 டைமண்ட் இருந்தீங்கன்னா நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி அதை எடுத்துடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாருங்கள், இதில் இருக்குதுல புதையல்கின்ற மாதிரி ஒவ்வொரு புதையல் ஒரு இடத்துல நாங்கள் 15 டைமண்ட் பண்ணி அதை எடுக்கணும். எடுத்துட்டோம்டா அதில் குளோவல் இருக்கணும். அந்த பேக் ஸ்கின் இந்த 5 இருக்குது, அந்த 5 இருக்கும். இல்லை நீங்கள் லக்கின்டா எடுத்துடலாம், அவ்வளோதான். நான் பார்த்தா எனக்கு இன்டர்ஃபிஷியல் கிரெடிட்னு வந்தது, அதனால் நான் எடுக்கலை. அதனால் இப்போ நாம் புதுசாக ஒன்று என்னென்னா பார்த்தோம்னா, அந்த 25,000 டைமண்ட் ஃப்ரீ எப்படின்னு இப்போ பார்த்துருவோமே. நம்மளோட கிளாம் இன்னும் எடுக்கலையா, எதுவும் இல்லை. நியூஸுக்கு போகணும். ஃபஸ்ட் நியூஸுக்கு போங்க. நியூஸுக்கு போயிட்டு கான்டெஸ்ட் எதுவும் வரும் பாருங்க. அதெல்லாம் பார்த்துருங்க. இதில் நாளையிலேருந்து இந்த ஈவெண்ட் விட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி விட்டுட்டாங்க இந்த ஈவெண்ட். இந்த ட்ரெஸ்ஸுன்னு ஒர்த்தானு கேட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா இல்லை, மொக்கையாக தான் இருக்குது இந்த ட்ரெஸ்ஸும். இந்த பார்த்தீங்க இல்லைன்னா கீழே எடுக்க இதெல்லாம் ஐட்டன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பாக இருக்குது. இந்த ஈவெண்ட் தான் பார்த்தேன். இது தான் அந்த ஈவெண்ட். இதை கடைசியாக சொல்கிறேன். இதெல்லாம் என்னென்ன ஈவெண்ட் வேறு விட்டுருக்கீங்க இப்போ ஒன்றும் இல்லை. சரி, நம்ம காஸ்டியூம் டிசைன் ஈவெண்ட்டுக்கே விட்டுருவோம், பார்ப்போமே. இந்த பாருங்க, இதெல்லாம் நாளைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இதை லேடி கேட்டப்போ கொண்டு வர போகிறாங்க. லக்கி டைமண்ட் ராயலில் எடுக்கிறேன்டா எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பாருங்கள் எல்லாம் வாசிங்க. காஸ்டியூம் டிசைன், டவுன்லோட் டைம், கிராண்ட் ப்ரைஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க. எல்லாம் வாசிச்சுக்கோங்க. எனக்கு வாசிக்கிற பஞ்சியாக இருக்குது. இப்போ நம்ம கீழே தட்டினோம்னா கோ டூன்னு இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த இது 24லேருந்து 24ஆந்தேதியிலேருந்து 30ஆந்தேதி ஆகஸ்ட் வரைக்கும் தான் இது இருக்கும். அந்த நாளுக்குள்ளே தான் நாங்கள் ஓட் பண்ணி சொல்லலாம். வேறு இங்கே பார்த்தீங்கன்னா நாங்களே டிசைன் செஞ்சு கொள்ளலாம். வடிவமான டிசைன்ஸ் செஞ்சுட்டு அதை நீங்கள் எப்படி சொல்கிறது, இப்போ நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணிங்கன்னா அவங்கள அதுக்கு ஓட் பண்ணிவிட்டு அவங்க யார் ஜட்ஜஸ் ஆகல தேர்ந்தெடுப்பாங்க. யார் ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்துட்டு அவங்கள விடுவாங்க. நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டாக இருந்து வின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த 25,000 ப்ரைஸ் கிடைக்கும். செகண்ட் ப்ரைஸும் இருக்குது, தேர்ட் ப்ரைஸும் இருக்குது. இதில் மொத்தமாக 4-5 பேருக்கிட்ட ப்ரைஸ் கொடுக்குறான்னு தெரியுமா. 2,000 டைமண்ட், 1000 டைமண்ட், 2,500 டைமண்ட், 3,000 டைமண்ட், 10,000 டைமண்ட், 5,000 டைமண்ட் கொடுக்குறாங்க. எப்படின்னு இப்போ நான் கோட்டு கொடுத்து பார்ப்பேன்.
என்னடா இது இவ்வளோ நேரமாக லோட் ஆகுது? லேக்கா இல்லை, அப்போ இடத்துக்கு லோட் ஆகுது. பார்த்துருவோமா? அட கருமை வந்துட்டுல எவ்வளோ நேரமாக லேட் ஆகுது, லேட் ஆகுது. போர் அடிக்குதே. இது எவ்வளோ லேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ ஸ்லோ நெட். இப்படி ஸ்லோவாக இருந்துட்டு நான் கேம் பிளே எப்படி அவ்வளோ தரமாக பண்ணலாம்னு யோசிச்சு பாருங்கள். நீங்கள் யோசிச்சு பார்த்து திரும்ப ஒரு கேன்சல் பண்ணிவிட்டு கொடுப்போமே. இப்போயும் வராதுன்னு தான் நினைக்கிறேன். இந்தா பாருங்கள், இது கொடுக்க வராது, கொஞ்சத்தில் தான் வரும். என்னடா இது ரொம்ப போர் அடிக்குதே. என்னடா இவ்வளோ லேக் ஆகுது? லேகில்ல வந்துட்டா வரப்போகுது. இந்த வந்துட்டு ஈவெண்ட் ப்ரோசஸ்ன்னு வருது பார்த்தீங்களா? இப்போ கீழே தட்டினீங்கன்னா அந்த ஈவெண்ட் ப்ரோசஸ்லாம் கிளிக் பண்ணாதீங்க, வராது. இதுதான் அந்த பார்த்தீங்கன்னா சப்மிஷன் 10 ஜூலைலேருந்து 9 ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம், சப்மிஷன் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் அதுக்குள்ளே அந்த இதெல்லாம் போய் பார்த்துக்கொள்ளலாம். ஓட் 1 தேதியிலேருந்து 7 ஆகஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். செப்டம்பர் 3 வின்னரை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதாவது 25,000 டைமண்டை கொடுப்பாங்க. வேறு என்னென்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இது சொல்ல மாட்டேன். கீழே தட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் இருக்கும். எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்னு கீழே இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஹவு டு பார்ட்டிசிபேட். அந்த சாம்பிளை முதல்ல டவுன்லோட் பண்ணி டெம்ப்ளேட்டாக அதை ரெஃபரன்ஸு வச்சுக்கொண்டு நீங்கள் அதை மாதிரி ஒரு டிசைன் க்ரியேட் பண்ணணும். கிட்டத்தட்ட அதே மாதிரி, ஆனால் அதே இல்லை, கிட்டத்தட்ட அதே மாதிரி. இது வந்துட்டு நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அதில் உங்களோட FFID ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு எல்லாத்தையும் வியூவெலாம் பார்த்துட்டு சரி. இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இதே மாதிரி நீங்கள் பண்ணணும். அதை பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப், அதுக்கு பேர் என்ன, டிஸ்கிரிப்ஷன் என்ன, அந்த FFUIDன்னு இருக்குது, அதில் உங்களோட ஐடியா போட்டுட்டு இதே மாதிரி தான் நீங்கள் டிசைன் பண்ணணும். டிசைன்னா இதே டிசைனில் இதே மாதிரி தான் டிசைன் பண்ணணும். கீழே தட்டினீங்கன்னா அந்த பார்த்தீங்கன்னா டவுன்லோட் டெம்ப்ளேட். இப்போ நீங்கள் டவுன்லோட் நான் பண்ணுறேன்னு வைங்களேன், டவுன்லோட் ஆகாது. ஏன்னா டவுன்லோடிங் கம்ப்யூட்டர்னு வரும். ஏன்னா கம்ப்யூட்டர் இருந்தால் மட்டும்தான் இதில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இப்போ அப்லோட் என்ட்ரி பண்ணலாமாடான்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம், ஆனால் இன்று இல்லை சொல்லலாம். அந்த டேட்டுக்குள்ளே தான், அந்த டேட் தாண்டி இல்லை. இப்போ இன்றைக்கு பண்ணிக்கொள்ளலாம், பண்ணலாம். பார்த்தீங்க ஃபில்லிங் த பிளாங்க்ஸ் மாதிரி ஃபில் பண்ண சொல்லி வரும். அதனால் நாங்கள் ஃபில் பண்ணிக்கிடுவோம். இந்த ஆர்ட் ஒர்க் டிஸ்கிரிப்ஷன்லாம் வாங்கிட்டு சப்மிட் கொடுத்துட்டு அப்படி அலம்பிட்டு இவ்வளவுதான் இதுன்ற வேலை. இப்போ நான் கேன்சல் பண்ணாமல் பார்ப்போம், ஆனால் வராது. அதனால் திரும்ப கட் பண்ணி திரும்ப கோட்டு கொடுக்குறேன். திரும்ப வரும் 1 2 3 4 1 2 3 4 மாதிரி கனலேகமாக லேட். அது என்ன லேகடா இதுக்கு ஆரம்பிச்சுது, சரியாக லேக் ஆகுது. கீழே தட்டிக்கிட்டு நீங்கள் வேறு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லைன்னு நினைக்க சொல்ல மாட்டேன். அதில் இந்த எவ்வளோ ப்ரைஸ், கிராண்ட் ப்ரைஸ் அதுக்கெல்லாம் இருக்குது. நான் பார்த்தீங்களா, டாப் 3 முதலாவதுக்கு 25,000 டைமண்ட், ரெண்டாவதுக்கு 15,000 டைமண்ட், மூன்றாவதுக்கு 5,000 டைமண்ட், டாப் 1 டாப் 2 டாப் 3க்கு. அதுக்கு அப்படியே கீழே அப்படியே எடுத்திங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவார்ட்னா யாருக்கும் எந்த ட்ரெஸ் ஆக்களுக்கு கூட பிடிச்சிருக்கோ பிளேயர்ஸுக்கு அவங்களுக்கு எவ்வளோ டைமண்ட்ஸ்யா 1000 நீங்கள் பார்த்துருவோமே ஒருக்கா, பார்க்காம சொல்லாமல் பார்த்தேன், முடியலை. எஸ் 1000 டைமண்ட். மற்ற பாப்புலாரிட்டி அவார்ட் யார் கூட ஓட் வாங்கியிருக்காங்க அவ்வளோ வேலுக்கு 2500 டைமண்ட் தரப்படும். நீங்கள் 2500 டைமண்ட் 1000 டைமண்ட் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்க. எனக்கு ஏன் இதில் சிலண்டா என்னோடய கம்ப்யூட்டர் இல்லை, அதனால் நான் செய்யவில்லை. எப்படி ஓட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் ஓட் பண்ணணும். 24 8ஆம் மாதத்துலேருந்து 30 8ஆம் மாதம் வரைக்கும் தான் ஓட் பண்ணலாம். அதுக்கு பிறகு நீங்கள் ஓட் பண்ண முடியாது. ரொம்ப விசராக இருக்கும், ஓட் பண்ண முடியும். இந்த ஈவெண்ட் நல்ல ஈவெண்ட் தான். இன்னொரு ஈவெண்ட் நாளைக்கு விடுவாங்க. என்ன ஈவெண்ட்டு பார்த்தீங்கன்னா இல்லை இன்றைக்கி விட்டாங்க. இதை நான் நேற்று ரெக்கார்ட் பண்ணனால அந்த ஈவெண்ட் இல்லை. ஆனால் நான் அந்த ஈவெண்ட்டை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை கொஞ்சம் சப்போர்ட் தாங்க. பாய், டாட்டா.